ஒரு காட்டுல காக்கா குருவி தம்பதி வாழ்ந்து வந்தது. காக்கானா குருவிக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளவு சந்தோஷமா இருந்த அந்த தம்பதிக்கு ஒரு குழந்தை கூட இருக்கு. குழந்தை குருவிய பாத்துக்கிட்டு அந்த தம்பதி சந்தோஷமா இருந்துச்சுங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் குருவிக்கு மயக்கம் வந்துருச்சு. ஐயோ, என் மனைவிக்கு என்ன ஆச்சு? இப்படி மயக்கம் போட்டுடுச்சே. திடீர்னு இந்த மாதிரி ஆகும்னு எதிர்பார்க்கலையே. அட கடவுளே, என் அன்பு மனைவிக்கு எதுக்கு இத்தனை பெரிய தண்டனை? அப்பா, அம்மாக்கு என்னாச்சு? ஏன் இப்படி விழுந்து கிடக்குறாங்கப்பா? கவலைப்படாதம்மா, அம்மாக்கு ஒண்ணும் இல்ல, அம்மாக்கு ஒண்ணும் இல்ல, டாக்டர் வந்து பாப்பாரு அப்படின்னு காக்கா குழந்தைய சமாதானப்படுத்துச்சு. கொஞ்ச நேரத்துல அங்க டாக்டர் கிளி வந்தது. குருவிய சோதிச்சு பார்த்தது. இங்க பாருங்க, இவங்க எப்பவோ இறந்துட்டாங்க. மாரடைப்பு வந்து திடீர்னு இறந்துட்டாங்க. இனிமே எதுவும் பண்ண முடியாதுங்க. டாக்டர், இன்னொரு தடவை செக் பண்ணுங்க டாக்டர். என் மனைவிக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுங்க டாக்டர். உங்க துயரம் எனக்கு புரியுது, ஆனா என் கையில எதுவுமே இல்லங்க. நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளி அங்கிருந்து போயிடுச்சு. காக்கா குழந்தைய கட்டி பிடிச்சுக்கிட்டு அழுதுச்சு. குருவிக்கு நடக்க வேண்டிய இறுதி சடங்கெல்லாம் முடிஞ்சது. அன்னைக்கு ராத்திரி குட்டி குருவி சுத்தமா தூங்கவே இல்ல. அப்பா, அம்மா மறுபடியும் எப்ப வருவாங்க? இப்ப எங்க போயிருக்காங்க? அம்மா சீக்கிரத்திலேயே வருவா. அம்மா ஏதோ வேலையா ஒரு ஊருக்கு போயிருக்கா. அது வரைக்கும் நீ கவலைப்படாம இருமா, சரியா? இருப்பியா? இருக்கிறேன்பா. என் செல்ல குழந்தை இல்ல, இப்ப போய் படுத்து தூங்குமா அப்படின்னு காக்கா தன்னோட குழந்தைய தூங்க வச்சுது. அன்னைக்கு ராத்திரி அப்படியே போச்சு. மறுநாள் காலையில இருந்து குட்டி குருவி தன்னோட அம்மாவை நினைச்சு அழ ஆரம்பிச்சுது. காக்கா எவ்வளவோ சமாதானப்படுத்துச்சு. குருவி அடம் பிடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இனிமே லாபம் இல்லைன்னு சொல்லி காக்கா அங்க இருந்து பறந்து போயிடுச்சு. ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறம் காக்காக்கு தன்னோட சொந்தக்கார பொண்ணான புறா இருந்தது தெரிஞ்சது. புறாவுக்கும் காக்கைய நல்லா தெரிஞ்சது. என்ன மாமா, நல்லா இருக்கீங்களா? நீங்க என்ன எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க? உங்க மனைவி எப்படி இருக்காங்க? என்ன சொல்றேம்மா, என் மனைவி இறந்துட்டா. என்னோட ஒரே ஒரு குழந்தைய பாத்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆமா, உன் புருஷன் எப்படி இருக்கான்? அவரு கூட சமீபத்துல கொரோனா வந்து செத்து போயிட்டாரு. எனக்கு 2 பசங்க, அவங்கள பாத்துக்கிட்டு இருந்துட்டு இருக்க. புறா இத சொன்ன உடனேயே காக்காவுக்கு ஒரு ஆலோசனை வந்தது. உடனே தன்னோட மனசுல இருந்தத புறா கிட்ட சொல்லுச்சு காக்கா. இங்க பாரு புறா, எனக்கு ஒரே ஒரு பொண்ணுதான் இருக்கா. உனக்கும் ஆண் துணை இல்ல. உன் குழந்தைங்களோட என் குழந்தையும் சந்தோஷமா வளரும் இல்லையா? அதுக்காக நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், சந்தோஷமா வாழலாம். உனக்கு இஷ்டம் இருந்ததுன்னா மனசார எனக்கு சம்மதம் சொல்லு. எனக்கும் அதே யோசனை தான் வந்தது. ஆனா பெண் இல்லையா, அதனால மனசுல வச்சுக்கிட்ட. அப்புறம் எதுக்கு தாமதம்? வா, வீட்டுக்கு போகலாம். பசங்களை கூப்பிட்டுக்கிட்டு இப்பவே வா அப்படின்னு புறாவும் காக்கையும் குழந்தைங்களை கூப்பிட்டுக்கிட்டு காக்கா வீட்டுக்கு வந்ததுங்க. குட்டி குருவி அவங்கள பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு. இங்க பாருமா, இவங்க தான் இன்னையில இருந்து உன்னோட அம்மா. இவங்க உன் தம்பிங்க, சரியா? சரிப்பா. குட்டி குருவி புறா குஞ்சுகளோட சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்தது. இப்படி கொஞ்ச நாட்கள் போச்சு. ஆனா காக்காவோட அன்பு மட்டும் குருவி குஞ்சு கிட்ட தான் ஜாஸ்தியா இருக்குன்னு புறா ரொம்ப கவலைப்பட்டுச்சு. காக்காவோட குஞ்ச ஒழிச்சு கட்டிட்டா அப்புறம் காக்கா தன்னோட குழந்தைங்க மேல அன்பு செலுத்தும்னு நினைச்சுது. குருவிய கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சுது. ஒரு நாள் குருவிய கூட்டுல இருந்து தள்ளி விட்டுடுச்சு. காயமடைஞ்ச குருவி குஞ்சு தன்னோட அப்பா கிட்ட விஷயத்த சொல்லல. குருவி குஞ்சுக்கு ஆகாரம் கூட கொடுக்காம கஷ்டப்படுத்துச்சு. ஒரு நாள் புறா வெளிய போயிருந்த நேரத்துல புறா குஞ்சுகளை சாப்பிட ஒரு பாம்பு அங்க வந்துச்சு. அந்த சமயத்துல குருவி குஞ்சு புறா குஞ்சுகளை தன்னோட மேல ஏத்திக்கிட்டு அங்க இருந்து பறந்து போயிடுச்சு. புறா குஞ்சுகளை காப்பாத்துச்சு. சாயந்தரம் அங்க வந்த புறா நடந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வெட்கப்பட்டு தலை குனிஞ்சுது. ஐயோ, இவ்ளோ நடந்துருச்சு. அம்மா, என்ன மன்னிச்சிடுமோ? உன்னை எவ்வளவோ கொடுமைப்படுத்திட்டு, நான் உனக்கு எவ்வளவோ சித்திரவதை கொடுத்தாலும் என் குழந்தைங்கள நீதான் காப்பாத்துன. என் குற்றத்தை இப்ப நான் உணர்ந்துக்கிறேம்மா. கவலைப்படாதீங்கம்மா, அவங்க என் தம்பிங்க தான். நீங்க என்னோட அம்மா. உங்க யாருக்கு எதுவும் வர விடாம நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு குருவி சொன்னதும் குருவிய கட்டி பிடிச்சுக்குச்சு புறா. அவங்களோட அன்பை பார்த்த காக்கா ரொம்ப மனமுருகி சந்தோஷப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா அந்த குடும்பம் ஒத்துமையா சந்தோஷமா இருந்தது. ஒரு காட்டுல ஒரு குருவி இருந்துச்சு. அந்த குருவி ஒருத்தர் வம்புக்கும் போகாது. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கும்.
அந்த குருவி சந்தோஷமா வாழறது அந்த காட்டுல இருக்க சில பறவைகளுக்கு பிடிக்காது. அதே காட்டுல ஒரு காக்கை தம்பதி இருக்கு. அந்த மனைவி காக்கைக்கு குருவிய சுத்தமா பிடிக்காது. ஒரு நாள் குருவி ஆகாரத்தை எடுத்துக்கிட்டு அதோட கூட்டுக்கு போய்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த மனைவி காக்கா பொறாமப்பட்டுச்சு. அடடா, தினமும் ஆகாரத்தை கொண்டு வரேன்னு ரொம்பவே காட்டிக்கிறா இவ திமிர பாருங்க. தனியா இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கா. உனக்கு ஆகாரம் வேணும்னு கேட்டேன்னா என்னால உதவி செய்ய முடியும். அதை விட்டுட்டு என்னை பார்த்து இப்படி அவமானப்படுத்துறது நல்லா இல்ல. தினமும் ஏதாவது சாக்கு சொல்லி என்னை இப்படி அவமானப்படுத்துற. இது உனக்கு பழக்கம் ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு கர்ப்பவதி. தயவு செஞ்சு என்ன கஷ்டப்படுத்தாதீங்க. அப்படின்னா நீ என்ன சொல்ல வர? எங்களுக்கு வேற வேலை இல்ல, உன்னை பத்தியே நினைக்கிறோங்கிறியா? அது ஏன் இஷ்டம். ரோட்ல போறவங்கள பத்தி நான் பேசுறேன். இதுல உனக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு? ஏண்டி, அதோட உனக்கு என்ன பேச்சு? நமக்கு வேலை இருக்குல்ல, அது கர்ப்பமா இருக்குன்னு வேற சொல்லுது. நீங்க கொஞ்சம் வாய முடுங்க. அது கதையை நான் பாத்துக்கிறேன். நீங்க இதுல தலைய விடாதீங்க, சொல்லிட்டேன். நான் கிளம்புறேன், உங்ககிட்ட பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு குருவி அங்கிருந்து போயிடுச்சு. குருவிய பார்த்த மனைவி காக்கா மனசுக்குள்ளேயே பயங்கரமா கோவப்பட்டுச்சு. அன்னைக்கு ராத்திரி காக்காக்கு தூக்கமே வரல. என்ன ஆச்சு? தூங்காம அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டு இருக்க. உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிடுச்சா? ஆமா, பைத்தியம் தான் பிடிச்சிருச்சு. நமக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, நமக்கு குழந்தைங்களே இல்ல. ஆனா அந்த குருவி தனியா இருக்கு, அதுக்கு மட்டும் குழந்தைங்க. அதையும் அது கர்ப்பமா இருக்கிறதையும் பார்த்தா என் மனசு தாங்கல. சி, என்ன வாழ்க்கையோ இது. கடவுள் யாருக்கு எதை கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை கொடுத்து தீர்வாரு. இதுக்கு இப்படி புலம்புனா சரி வருமா? அப்படின்னா நீங்க என்ன சொல்ல வரீங்க? நம்ம அத மாதிரி சந்தோஷமா இல்லங்கிறீங்களா? இருக்க மாட்டோம்தான். ஏன்னா மனசுல போட்டி, பொறாம, வைத்தறிச்சல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்மளும் சந்தோஷமா இருக்க மாட்டோம், சுத்தி இருக்கவங்களும் இருக்க மாட்டாங்க. என்ன விடுறீங்களா? என்ன இப்படியே இருக்க விடுங்க. உங்களுக்கு ஒரு பெரிய கும்பிடு அப்படின்னு மனைவி காக்கா கோபமா கத்துச்சு. கொஞ்ச நேரத்துல கணவன் காக்கை மனைவி கத்துறத கேட்டு அப்படியே தூங்கிட்டாரு. காலையில தூங்கி எந்திரிச்சு பாக்கும்போது வீட்ல மனைவி காக்கை இல்ல. காடு முழுக்க காக்கைய தேடி தேடி அலைஞ்சது கணவன் காக்கை. ஆனா அதுவோ அந்த குருவியோட கூட்டுக்கு கொஞ்சம் தூரத்துல நின்னுக்கிட்டு இருந்தது. இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அந்த குருவிய பத்தி நினைச்சு நினைச்சு நீ உன் ஆரோக்கியத்தை பாழாக்கிக்கிட்டு இருக்க. உன்னை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு. அது பாத்தீங்களா, அதுக்கு குழந்தைங்க பிறந்துருச்சு. அந்த குழந்தைங்க ஒவ்வொன்னும் பாக்குறதுக்கு முத்து முத்தா அழகா இருக்குங்க. அத பார்த்து என்னால பொறுக்க முடியல. அந்த குருவிய பார்க்க பார்க்க எனக்கு வயிறு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஐயோ கடவுளே, இவள நீங்க தான் மாத்தணும். வாடி போகலாம் அப்படின்னு கணவன் காக்கை தன்னோட மனைவிய அங்கிருந்து கூப்பிட்டுக்கிட்டு போச்சு. அப்படியே நாட்கள் போச்சு. மனைவி காக்கைக்கு குருவி மேல இருந்த பொறாம, கோபம் எல்லாம் அதிகமா தான் ஆச்சு. ஒரு நாள் கணவன் காக்கை வேக வேகமா வீட்டுக்கு வந்துச்சு. கணவனை பார்த்து மனைவி காக்கை கொஞ்சம் டென்ஷன் ஆச்சு. என்ன ஆச்சுங்க? ஏன் இப்படி பரபரப்பா இருக்கீங்க? நாளையில இருந்து நீ மன சாந்தியோட சந்தோஷமா வாழலாம். நான் சந்தோஷப்படுற மாதிரி நீங்க என்ன பண்ணீங்க? அந்த குருவி இருக்கிற மரத்தை வெட்டிட்டு வந்துட்டேன். நாளைக்கே அதோட கூடு இடிஞ்சிடும், அந்த குருவியும் செத்துடும். இனிமே உன்னால சந்தோஷமா இருக்க முடியும். கணவன் சொன்னதை கேட்டதும் மனைவி காக்கை ஷாக் ஆயிடுச்சு. ஐயோ, என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க? ஒருத்தரை கொல்லுற அளவுக்கு எனக்கு ஒண்ணு போட்டி போறாம இல்ல. உடனே வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு தன்னோட கணவனை கூப்பிட்டுக்கிட்டு மனைவி காக்கை குருவியோட கூட்டுக்கு வந்துச்சு. கூடு இடிஞ்சு மரம் மேல விழுந்து அந்த குருவி ரத்த வெள்ளத்துல கடந்தது. அத பார்த்து மனைவி காக்கை அழுதுச்சு. ஐயோ கடவுளே, என்ன இப்படி ஆயிடுச்சு? இதெல்லாம் என்னாலதான் ஆச்சு. இதெல்லாம் என்னால பார்த்துட்டு இருக்க முடியலையே. நீ சந்தோஷமா இருக்கணும்னு தானே நான் இதெல்லாம் பண்ண. இப்ப என்ன நீ பல்ட்டி அடிக்கிற மாதிரி அழற? என்னால நீ அழறத பார்க்க முடியாது. தப்பு செஞ்சிட்டீங்க. நீங்க என்னாலதான் இத பண்ணீங்க. ஆனா அதை செய்யக்கூடாது, தப்புங்க. நம்ம தப்ப இப்ப எப்படிங்க சரி பண்றது அப்படின்னு மனைவி காக்கை ரொம்ப யோசிச்சுது. அப்போ மனைவி காக்கைக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. குருவி செத்து போயிடுச்சு. இனிமே அதோட குட்டிங்க நம்மளோட குட்டிங்க. அத நம்ம தான் வளர்க்க போறோம். அதுதான் நம்ம செய்யற பரிகாரம். குருவியோட ஆத்மாக்கு சாந்தி கிடைக்கணும் அப்படின்னு குருவி குஞ்சுகளை கூப்பிட்டுக்கிட்டு காக்கை அதோட கூட்டுக்கு போச்சுங்க. அதுக்கப்புறமா குருவி குஞ்சுகளை சந்தோஷமா வளர்த்துச்சுங்க.